அ பல வருடங்கள் கழிச்சுதான் அந்த ஊருக்கே மீண்டும் ஒரு புதிய தொடக்கம் கிடைக்கப் போகுது. இப்போ தமிழ் செல்வி பெரிய டாக்டரா மாறி, தன்னுடைய மகனோட சேர்ந்து மருத்துவ முகாமுக்காக அந்த ஊருக்கு திரும்ப வர்றாங்க. படிப்பை முடிச்சு, வாழ்க்கையில பெரிய இடம் அடைந்திருந்தாலும், மனசுக்குள்ள சேதுவோட நினைவும், பிரிந்த குடும்பத்தோட வலியும் இன்னும் குறையாம இருந்துச்சு. அதே நேரத்துல, சேதும் ஒரு சிறிய பெண் குழந்தையை தன் உயிரா வளர்த்துக்கிட்டு இருந்தாரு. அந்த குழந்தை செய்யும் ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்திலயும் தமிழ் செல்வியோட பழைய குணங்கள பார்த்து மனசுக்குள்ளவே சந்தோஷப்பட்டுட்டு இருப்பாரு. ஆனா அந்த குழந்தை உண்மையில யாருன்னு சேதுவுக்கே தெரியாது. இந்த நேரத்துல ஈஸ்வரியும் சித்ராவும் ஐஸ்வர்யாவை தூண்ட ஆரம்பிக்கிறாங்க. இத்தனை வருஷமா சேது இன்னும் உன்னை முழுசா ஏத்துக்கல. இப்போ தமிழ் இந்த ஊருக்கு வந்துட்டா. இந்த தடவ அவங்க 2 பேரும் சந்திக்க கூடாது. அதுக்கு நீ ஏதாவது பண்ணணும் ஆன்னு சொல்லி ஐஸ்வர்யாவை மேலும் விஷம் ஊற்றுறாங்க. இத கேட்ட ஐஸ்வர்யா மனசுக்குள்ள ஒரு மோசமான திட்டம் போடுறாங்க. அடுத்த நாள் அவங்க அந்த குழந்தைய கூட்டிக்கிட்டு நேரா மருத்துவ முகாமுக்கு போறாங்க. அங்க தமிழ் செல்வி நோயாளிகளை பார்த்துட்டு இருந்த நேரத்துல, தூரத்திலிருந்து ஐஸ்வர்யாவையும் அந்த குழந்தையையும் பார்க்கும்போது அவங்க மனசு உடைஞ்சு போகுது. சேது இன்னொரு வாழ்க்கைய ஆரம்பிச்சிட்டாரான்னு நினைச்சு உள்ளுக்குள் வருத்தப்படுறாங்க. ஐசுவர்யா சிரிச்ச முகத்தோட, இவ தான் என்னோட மகள், சேது மாமாவுக்கும் எனக்கும் பிறந்த பாப்பா அன்னு சொல்லும்போது, தமிழ் செல்வி அதிர்ச்சியிலே உறைந்து போயிடுறாங்க. ஆனா வெளியில எதுவும் காட்டாம, உங்களுக்கு என்ன ட்ரீட்மெண்ட் வேணும் அன்னு மட்டும் கேக்குறாங்க. அந்த அமைதியே ஐஸ்வர்யாவை இன்னும் எரிச்சலடைய வைக்குது. சில நேரத்துக்கு பிறகு ஐஸ்வர்யா அந்த குழந்தைய பாதி வழியில கார்ல இருந்து இறக்கிவிட்டு தனியா போயிடுறாங்க. ஆண்டி ஆண்டி ன்னு அழுதுகிட்டு அந்த குழந்தை காரை துரத்தி ஓடுறது. ஓட ஓட சோர்ந்து ஒரு மரத்தடியில உட்கார்ந்து அழ ஆரம்பிக்குது. அதே நேரத்துல ட்ரீட்மெண்ட் முடிச்சு வீடு திரும்பிக்கிட்டு இருந்த தமிழ் செல்வி அந்த குழந்தைய பார்த்து காரை நிறுத்துறாங்க. பாப்பா, நீ யாரு? உங்க அம்மா எங்க? அன்னு கேட்க, அவங்க எங்க அம்மா இல்ல, எனக்கு அப்பா மட்டும்தான் இருக்காரு, என்ன அந்த குழந்தை அழுதபடி சொல்லும்